நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சுற்றி அநேகமான மூலிகைகள் நம்மை அறியாமையே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் அறியாமலே வாழ்ந்து கொண்டு இன்னும் அலோபதி, அதாவது ஆங்கில மருந்து தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் சித்தர்கள்லாம் உருவாக்கி 100 ஆண்டுகள் வரை வாழ்ந்தாங்க. ஆனால் நாம் எல்லாம் அறியாமையே எதுக்கு எடுத்தாலும் நாம் ஆங்கில மருந்து தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தூதுவளை என்ற ஒரு மருந்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அந்த மூலிகை என்னென்ன நோய்களுக்கு சுகம் கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இதனுடைய இதழ்கள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக முள் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்தும் போது இதனுடைய இலையை கிள்ளி இங்கே பாருங்கள், இப்படியாக இது ரெண்டுத்தையும், இந்த 2 இதையும் இப்படி கிழிக்கும்போது முள் இல்லாமல் இது தனியாக வந்துடும். இப்படியாக பறித்து ஒவ்வொன்றையும் இப்படி எடுத்து மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம். இதை நீங்கள் மூலிகை குழம்புகளாகவோ செய்தும் கூட சாப்பிட்லாம். பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் வைத்து நீங்கள் காய்ச்சல் போது, குளிர் ஜுரம், காய்ச்சல், சளி பிடிச்சி, ஜலதோஷம், மழையில் நனைஞ்சி கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் இந்த பூக்கள் இருக்குது, இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் பார்ப்பருக்கு. இதில் பாருங்கள், அந்த மகரந்தெல்லாம் மஞ்சள் வகையிலையும், ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிப்பூ கலரில் இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போன்று சிறு சிறு காய்கள் காய்க்க தொடங்கும். காய்த்து இது பழமாக பழுப்பு ரொம்ப அது சிவப்பு கலரில் இருக்கும். அந்த பழங்களை நீங்கள் பறித்து தேனில் ஊற வச்சு மாதக்கணக்கில் சாப்பிட்டிங்கன்னா, தேள் கொட்டினாவோ அல்லது பாம்பு எது கடித்தாலும் சீக்கிரமாக விஷம் ஏறாமல் நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு அந்த பழங்கள் ரொம்ப பெரிதும் பயன்பெறுகிறது. அதே போல் இந்த இலையை எடுத்து நீங்கள் துவையலாகவோ ஊறுகாயாகவோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போது ரொம்ப நல்லா இருக்கும். எப்படிலாம் ஊறுகாய் நீங்கள் துவையலாம் பயன்படுத்திங்களோ அதே போல் நீங்கள் என்னென்ன கூட்டு பொருள் சேர்ப்பீங்களோ அதே போல் சேர்த்து இதையும் இணையாக சேர்த்து நீங்கள் ஊறுகாய் சாப்பிடும்போது நல்ல பசி எடுக்கும். அதாவது கபம் சம்மந்தப்பட்ட ஈரல் நோய், அதுக்கப்புறம் நுரையீரல் இருக்கிற சளிங்க, இதையெல்லாம் வெளிக்கொண்டு வரும். 2வது தலைபாரம், மூக்கில் நீர் வடிகிறது, எல்லாமே இது எடுக்கக்கூடிய சக்தி இந்த தூதுவளைக்கு இருக்கிறது. சினிமா பாடலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தூதுவளை இலையை அரைச்சி தொண்டையில் தான் நினச்சி மாதக்கணக்கில் பேச போகிற மாமங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகளை பார்த்துருப்பீங்க. அப்போது தொண்டையில் இருக்கின்ற சளியை, கபத்தை இது வேரோடு அறுக்கக்கூடியது தூதுவளை. எனவே இது போன்ற மருத்துவ குணமுள்ள இந்த மூலிகைகளை நீங்கள் வீட்டில் கூட தொட்டில் வளர்த்து பராமரிப்பது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். எனவே இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திப்பதற்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.